வாங்க இன்னைக்கு வீடியோவில் நம்ம இனிப்பு அவல் செய்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு நான் கரும்பு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 பழம், கொஞ்சம் அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி செஞ்சுட்டு கொஞ்சம் மீதம் இருக்கிற அவல் தான். இது வெள்ளை அவல். இதுலேயே சிகப்பு அரிசி அவல்னு கிடைக்கும், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அவலை நான் இந்த பாத்திரத்தில் கொட்டிக்க போகிறேன். ரொம்ப ஈஸி, ஒரு 10-15 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா பசி தாங்கும். ஸ்கூல் விட்டு வரும்போது செஞ்சு வச்சுருந்தா நல்லா சாப்பிடுவாங்க. இப்படி தான் இருக்கும். இதுலேயே பேப்பர் அவல்னு கிடைக்கும். அது கொஞ்சம் டக்குன்னு எடுக்கலைன்னா கொலன்னு ஆகிடும். அதனால் நீங்கள் இந்த கெட்டி அவலே பார்த்து வாங்கிக்கோங்க. இது தண்ணி மேலே தெரிகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு அவல் மூழ்க வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா இப்படி பெசரி விட்டிங்கன்னா அதில் ஏதாவது தூசு அழுக்கு அந்த மாதிரி இருந்தால் வந்துடும். இப்போ இதை வடிகட்ட போகிறோம். அப்படியே தண்ணி மட்டும் வடிகட்டிட போகிறோம். அதில் இருக்கிற ஈரமே போதும். அவல் நல்லா ஊறிடும். தண்ணியை வடிச்சிட்டு நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இப்படி கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. சும்மா ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சாலே போதும். இதுவே சிகப்பு அவல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கெட்டியாக இருக்கும். அது கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே ஊறணும். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு தான் நம்ம ஊறவே வைக்கணும். இப்போ அது ஊறுற கேப்பில் நம்ம வாழைப்பழத்தை இப்படி கட் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் இஷ்டம் போல் பெருசாக சின்னதாக எப்படி வேணால் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இது எவ்வளோ நிறைய ஊறி இருக்குது, பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. நல்லா ஊறிச்சு. இப்படி எடுத்து இப்படி பாருங்கள், இப்படி அழுத்துனிங்கன்னா நல்லா சாதம் டைப்பில் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. அடுத்து நம்ம இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேஸ்ட்டுக்காக தான். இனிப்பு நம்ம கரும்பு சர்க்கரை சேர்த்துறதுனால நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தேங்காய், சர்க்கரை, பழம் எல்லாம் போட்டு கலந்துக்க போகிறோம். அவ்வளோதான். நம்ம விருப்பம் போல் முந்திரி, திராட்சை பிடிக்கும்னா அது கூட சேர்த்துக்கலாம். டேட்ஸு சேர்த்துக்கலாம். நம்ம இஷ்டம்தான். நான் இன்றைக்கி இது போதுன்னு இவ்வளோ மட்டும் செய்கிறேன். பாருங்கள், சர்க்கரை இதெல்லாம் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்தில் ஒயிட் சர்க்கரை சேர்த்துக்கோங்க, பரவாயில்ல. பாருங்கள், இப்படி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. நம்மளுமே ரொம்ப பசிக்குது, சாப்பிட எதுவும் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப நேரத்துக்கு பசி தாங்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் முக்கியம். ரொம்ப ரொம்ப எம்மி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்மளோட இனிப்பு அவல் ரெடி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோ உங்களை உடனுக்குடனே வந்து சேரும்.